ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாம்சங் டபுள் டோர் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் எப்படி கேஸ் சார்ஜிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் அப்படின்னாலும் நிறைய பேர் தடுமாறுறாங்க. இன்வெர்டர் அப்படிங்கிறது ஒரு மேட்டரே கிடையாதுங்க. நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜ் எப்படி கேஸ் சார்ஜிங் பண்ணுறோமோ சேம் அதே மெத்தேடு தான். என்ன கேஸ் மட்டும் மாறும், அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் சார்ஜிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு கம்பர்ஸோடைய பம்பிங் செக் பண்ணிடலாம். இப்போ நார்மல் கம்பர்ஸ் அப்படின்னா நம்ம ஆன் பண்ண உடனே பம்பிங் செக் பண்ணுவோம். இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் ஓட விடுங்க. ஒரு நிமிஷம் ஃப்ரிட்ஜு ஓடினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக நம்ம அழுத்துற மாதிரி வந்து இந்த இன்வெர்டர் பத்திரிக்கை அந்த மாதிரி அழுத்துனீங்க அப்படின்னா சம்டைம் கம்பர்சர் ஆஃப் ஆயிரும். உங்களுக்கு ஒரு சில சமயம் கம்பர்சர் போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே அந்த தப்பை பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பம்பிங் செக் பண்ணிவிட்டு அந்த கம்பர்சர் நல்லா இருக்குது. இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டர் ஆப்ரேட்டர் காயில் பார்த்தீங்கன்னா ஆயில் அடிச்சிருக்குது. ஸோ இதில் தான் நமக்கு கேஸ் லீக் ஆகுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த காயில் மாற்றிட்டு நமக்கு அவுட்ரு கண்டென்சர் வச்சு தான் நம்ம கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். எதுக்காக அவுட்ரு கண்டென்சர் வைக்கிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்து 10 வருஷம் ஆகுதுங்கிறாங்க. ஸோ அதனால நம்ம அவுட்ரு கண்டென்சர் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு இன்னர் கண்டென்சர் லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா 5லேருந்து 10 வருஷம் வரைக்கும் வரும். இப்போ 2-3 வருஷம் இல்லை 5 வருஷத்துக்குள்ளே அப்படின்னா நம்ம இதை மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கேஸ் சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஒரு 10 வருஷம் ஆனனால நம்ம அவுட்ரு கண்டென்சர் வச்சு நான் கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறேன். இப்போ இன்னர் கண்டென்சர் லைன் கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது ஃப்ரீசர் லைன் மட்டும் மாற்றி கட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு டிஸ்சார்ஜ் பைப் பார்த்தீங்கன்னா சன்னமாக இருக்கும், சக்ஷன் பைப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், அவ்வளோதான். அதை மட்டும் இப்போவும் பார்த்துங்க. இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் எது டிஸ்சார்ஜ் எது சக்ஷன்னு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கிளாம்ப் பண்ணி கண்டென்சர் மாட்டிடலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தோம் அப்படின்னா 320 லிட்டர் ஃப்ரிட்ஜு. நம்ம வந்து 300 லிட்டர் கண்டென்சர் போட்டு நம்ம கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். ஏன்னா 300 லிட்டர் கண்டென்சர் தான் அவைலபிளில் இருக்குது. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம தாராளமாக கேஸ் சார்ஜிங் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கண்டென்சர் மாட்டிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் எவாப்ரேட்டர் காயில் மாட்டணும். வாட்டர் எவாப்ரேட்டர் காயில் நம்ம தனியாலாம் கிடைக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி 316 பைப் ஒரு 5 அடி வாங்கி நம்ம அதை ட்ரெயின் ட்ரேக் தகுந்த மாதிரி நம்ம பெண்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பழைய காயில் வச்சு அதே மாதிரி பெண்ட் போட்டுக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு அடி அந்த பக்கம் ஒரு அடி விட்டு நீங்கள் இந்த பைப் ஃபுல்லாகவே நீங்கள் டேப் பண்ணிடுங்க. எதுக்காகன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம ட்ரைன் ட்ரேக்குள்ளே இருக்கும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதனால பைப் வந்து அரிச்சு நம்ம சீக்கிரமாக ஒரு கேஸ் லீக்காக வாய்ப்பு இருக்குது. அதனால கரெக்டாக இந்த பக்கம் ஒரு அடி அந்த பக்கம் ஒரு அடி விட்டுட்டு நீங்கள் ஒரு டேப் எவ்வளோ நல்லா முடியுமோ அதனால நல்லா இருக்கமாக டேப் அடிச்சுட்ருங்க. அப்போ தான் லீக்கேஜ் ப்ராப்ளம் மறுபடியும் நமக்கு வராது. அவ்வளோதான். இப்போ டேப் அடித்தாச்சு. இப்போ நம்ம ட்ரைன் ட்ரேக் தகுந்த மாதிரி நம்ம பெண்ட் பண்ணிடலாம். Feel nauseous, believe me. Never had a lot of shit come easy. Had to work hard, struggle just to be me. Had to rise up just so they could see me. Did what I had to do just to feed me. And what was left over I put towards my dreaming. But the only thing in life that has meaning are the things you gotta work for, believe me. Take into your hands a plan, your own hands can land your own brand. And damn, I feel like no one takes accountability. They want the credibility, convincingly unwilling to put in the hours it takes to get some power. Don't be fucking sour, take a cold shower, scream until you're louder, work until you're prouder. And all the doubters, they're just your downers. I swear to God they all let me down. I always fought just to wear the crown. I'm off at these fucking clowns who were all taught they deserve an ounce. It's only worth it if you work for it. It's only worth it if you work for it. I won't stop till they hear me now. I won't stop till I wear the crown. I'm just telling you to fight for your dreams, but it's not what it seems. Man, it's hard to be seen when everybody wants to be king. Yeah, they all wanna ring. Yeah, we all wanna be free. So show me what you got, what you bring, how you fight in the ring, how you take a fucking swing. Do you got heart? Are you mean? Got some scars, got some needs. Are you willing to go bleed? I swear to God they all let me down. I always fought just to wear the crown. I'm off at these fucking clowns who were all taught they deserve an ounce. It's only worth it if you work for it. It's only worth it if you work for it. I won't stop till they hear me now. அவ்வளோதான். இப்போ நம்ம காயில் பெண்ட் பண்ணிட்டோம். இந்த காயில் எதுக்காகன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து இந்த காயில் மூலமாக கண்டென்சர் போகும். அதனால் இப்போ காயில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஹீட் ஆகும்.
ஹீட் ஆகிறனால உங்களுக்கு ட்ரைனேஜ் வாட்டர் வந்து இந்த ட்ரைன் ட்ரேக்கு வரும்போது அந்த ஹீட்லேயே உங்களுக்கு வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெல்டிங் பண்ணிடலாம். இப்போ டிஸ்சார்ஜ் பைப் வந்து வெல்டிங் பண்ணிட்டோம். அப்படியே பின்னாடி இருக்கக்கூடிய சக்ஷன் பைப் கையோடு அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம வெல்டிங் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக ஃப்ளஷ் அவுட் பண்ணி செக் பண்ணி பார்க்க முடியும். நம்ம அடித்த வெல்டிங்லாம் கரெக்டாக இருக்கா, எங்கே பிளாக் ஆகிருக்கா, கம்பல்சரி ப்ரெஷர் வெளியே வருதா நம்ம கடைசியில் செக் பண்ணி பார்க்கணும். அவ்வளோதான். இப்போ டிஸ்சார்ஜ் பைப்பை வெல்டிங் பண்ணிட்டோம். இப்போ கம்பர்சர் ஆன் பண்ணி அடித்த வெல்டிங் பிளாக் ஆயிருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் நீங்கள் எப்போ புது கண்டென்சர் போட்டாலுமே ஃப்ளஷ் அவுட் பண்ணி செக் பண்ணியிருக்கேன். ஏன்னா புது கண்டென்சராக இருந்தாலுமே உங்கள் உள்ள மாய்ச்சர் இருக்கும். அதனால் எப்போவும் ஃப்ளஷ் அவுட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு வெல்டிங் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணி செக் பண்ணிட்டோம். கண்டென்சர் நல்லா இருக்குது, பிளாக் எதுவும் ஆகலை. இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு மாற்றிடலாம். எப்போயும் பழைய ஃபில்ட்ரு யூஸ் பண்ணாதீங்க. கையோடு நீங்கள் கட் பண்ணி அந்த கேப்ல இருந்து கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு புது ஃபில்ட்ரு போட்டுங்க. பழைய ஃபில்ட்ரு என்றைக்குமே யூஸ் பண்ணாதீங்க. கேப்லர் எப்போவுமே இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிங்க. அப்போ கேஸ் பிளாக் எல்லாம் ஃப்ரிட்ஜ் ஓடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த பைப்பை பெண்ட் பண்ணிடலாம். ஏன்னா இது பார்த்திங்க அப்படின்னா கேப்லர் சின்னதாக தான் இருக்குது, ஃபில்ட்ரு வெல்டிங் பண்ண முடியாது. அதனால் நம்ம கேப்லருக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இந்த பைப் பெண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஃபில்ட்ரு வெல்டிங் பண்ணிடலாம். இதுக்கும் நான் செல்ஃப் வேக்கம் தான் போட போகிறேன். இன்வெர்ட்டராக இருந்தாலுமே செல்ஃப் வேக்கம் தாராளமாக போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நம்ம 2 வே ஃபில்ட்ரு வச்சு நம்ம வெல்டிங் பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கேல்பரி பைப் உள்ளே விட்டுலாம். ஒரு 1/2 இன்ச் உள்ளே விடுங்க போதும். அவ்வளோதான். இப்போ ஃபில்டரையும் கேல்பரி வெல்டிங் பண்ணிட்டோம். அப்படியே கையோட நம்ம என்ஆரையும் வெல்டிங் பண்ணிடலாம். என்ஆரை வெல்டிங் பண்ணும்போது எப்போயும் உள்ள இருக்கிற பின்னை கழட்டிட்டு வெல்டிங் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே வெல்டிங் பண்ணிட்டோம். இப்போ சக்ஷன் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி சக்ஷனில் ப்ரெஷர் வருதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் ஆன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு இதில் தான் ப்ரெஷர் வரும். அதனால் இந்த பைப்பை நீங்கள் நல்லா கையில் அடைச்சி பிடிச்சிட்டு சக்ஷனில் ப்ரெஷர் வருதான்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லாவே ப்ரெஷர் வருது, ஆயில் தள்ளுது பாருங்கள். இப்போ எல்லா வெல்டிங்கும் ப்ராப்பராக இருக்குது, எதுவுமே பிளாக் ஆகலை. இப்போ நம்ம சக்ஷன் கனெக்ட் பண்ணி வெல்டிங் பண்ணிடலாம். ஆயில் ரொம்ப தளிச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளஷ் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெல்டிங் பண்ணுங்கள். அதே போல் ஆயில் வரும்போது ஆயில் தொட்டு பாருங்கள். நரன்னு இருந்துச்சு அப்படின்னா கையோட கம்பல்சரி ஆயிலையும் மாற்றி விட்டுருங்க. அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பிளாக்கேஜ் ப்ராப்ளம் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா வெல்டிங் ஒர்க்கும் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி செல்ஃப் வேக்கம் போடணும். அதுக்கு வந்து நம்ம என்ஆர்எல் கழட்ட பின்னை கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த பின் எதுக்காக கனெக்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பின்னை கனெக்ட் பண்ணலை அப்படின்னா ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணுறப்போ இந்த என்ஆர்எல் வழியாக ப்ரெஷர் இன்புட் ஆகிட்டே இருக்கும். ஆகி நம்ம ஃபில்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா பைப்பு, அந்த பைப் மூலமாக ஏர் ப்ரெஷர் ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து செல்ஃப் வேக்கம் வந்து ஒர்க் ஆகாது. இப்போ நீங்கள் டம்மி பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இன்புட் ப்ரெஷர் போகிறதுக்கு வழியே இல்லை. அதனால் உங்களுக்கு கண்டென்சரில் ஃப்ரீசரில் இருக்கிற எல்லா ப்ரெஷருமே எடுத்து ஷக் பண்ணி உங்களுக்கு இந்த ஃபில்டரில் கனெக்ட் பண்ண பைப் மூலமாக வெளியே வந்துடும். இதுதான் வந்து உங்களுக்கு செல்ஃப் வேக்கமுடைய மெத்தேடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜை ரன் பண்ணி விடுங்க. உள்ளே இருக்கிற எல்லா ப்ரெஷரும் வெளியே வந்துடும். இப்போ உங்களுக்கு பியூராக வந்து வேக்கம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பைப்பை வந்து வெல்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரிட்ஜ் ஓடிட்டுருக்குது, வேக்கம் ஆகிட்டுருக்குது. நம்ம வந்து கேஸ் சார்ஜிங் தகுந்த டூல்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது 600 கேஸ் தான் நம்ம ஏற்ற போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஆன்டிச்சோக் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை வராது. இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜுக்கு எப்போவுமே 600 கேஸ் தான் வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் லேபிள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக 600 கேஸ் மட்டுமே ஏற்றுங்க. வேறு கேஸ் எப்போவுமே ஏற்றாதீங்க. இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 320 லிட்டர் ஃப்ரிட்ஜு. இதில் கேஸ் லெவல் பார்த்தீங்கன்னா 65 கிராம் போட்டிருக்கான். இப்போ 65 கிராம் எப்படி நம்ம ஏற்ற போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கேல் வச்சுலாம் நம்ம ஏற்ற போகிறது கிடையாது. இப்போ 600 கேஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு டியூப் கேஸ் பார்த்தீங்கன்னா 12 கிராம் இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஏற்ற போகிறோம். அப்படிங்கிறப்ப நம்ம 5 டியூப் ஏற்றினா போதும். இப்போ நம்ம கண்டென்சர் ஆல்ட்ரு பண்ணனால ஒரு 5 கிராம் கம்மியாக போனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு 5 டியூப் ஏற்றினா பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 10 நிமிஷம் வேக்கம் ஓடிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பைப்பை வந்து வெல்டிங் பண்ணிடலாம். இந்த வெல்டிங் பண்ணும்போது ஃப்ரிட்ஜ் ஆனில் தான் நீங்கள் வெல்டிங் பண்ணணும். ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் ப்ரெஷர் அவுட்புட் ஆகும். அதனால் நீங்கள் வெல்டிங் பண்ண முடியாது. ஆனில் வச்சுட்டு நீங்கள் வெல்டிங் பண்ணிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஆன்டிச்சோக் ஊற்றிட்டு கேஸ் சார்ஜிங் பண்ணிக்கலாம். இந்த 600 கேஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 டியூப் ஏற்றினா போதும். இப்போ ஒரு டியூப் பார்த்தீங்கன்னா 12 கிராம். 5 டியூப் ஏற்றுறப்போ உங்களுக்கு 60 கிராம் வரும். 5 கிராம் கம்மியாக போனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மெத்தட் வந்து 600 கேஸ்க்கு மட்டும்தான் பொருந்து. 134 இயருக்கு இது வந்து பொருத்தாது. அது எப்போ மைண்டில் வச்சுக்கங்க. இது வந்து நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நான் எப்படி பண்ணணும் அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் டெக்னிக்கலாக எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. நான் எப்படி ப்ராக்டிக்கலாக இத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம் அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. 100% நீங்கள் தாராளமாக இந்த முறையில் கேஸ் சார்ஜிங் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம 5 டியூப் கேஸ் ஏற்றிட்டோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரீசரில் உள்ள கூலிங் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். உள்ள ஃப்ரீசர் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நம்ம இந்த பேனலில் 2 ஸ்க்ரூ வரும். இந்த 2 ஸ்க்ரூவை கழட்டிட்டு உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காட்டுறோம். உள்ள கூலிங் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்களே பாருங்கள், உள்ள ஐஸ் ஸ்டார்ட் ஆகிருச்சு. எல்லா பைப்புமே ஐஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு. எல்லா பைப்பும் ஓரளவுக்கு லைட்டாக ஐஸ் இருக்குது.
நமக்கு பார்த்திங்க அப்படின்னா அக்யூமுலேட்டரில் ஐஸ் வரணும். அக்யூமுலேட்டரில் ஐஸ் வந்துச்சுனாலே போதும், நம்ம கேஸ் அதுக்கப்புறம் ஏற்ற தேவையில்லை. இந்த ரவுண்டாக இருக்குது பார்த்திங்களா, இதுதான் அக்யூமுலேட்டரு. உங்களுக்கு காட்டுறதுக்காக மட்டும்தான் இப்போ இந்த பேனல் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். இல்லை அப்படின்னா இதெல்லாம் ஓப்பன் பண்ண தேவையே இல்லை. நீங்கள் 5 டியூப் கேஸ் ஏற்றிட்டு நீங்கள் தாராளமாக சைட்லேருந்து வெளியே கிளம்பிடுங்க. அதுவே உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூலிங் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ இந்த ஃபேனரை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்லைன் எல்லாமே கழட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.